ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பீன்ஸ் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 1/4 கிலோ பீன்ஸ், 1.5 டீஸ்பூன் உப்பு, 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, எண்ணெய் ஒரு 3 டீஸ்பூன், 6 டீஸ்பூன் பொடி பண்ண தேங்காய், கடுகு தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன். இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு கடாய்க்கு எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போது எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய் காயிற வரைக்கும் கொஞ்சம் வெங்காயம் பெருசாக இருந்தாக்கா 1 எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் 2 அரிஞ்சிக்கோங்க நல்லா பொடியாக. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டு 1 ஸ்பூன் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன், போட்டு இந்த வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி இது நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது நல்லா ப்ரௌனிஷாக அது நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை 2 இனுக்கு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொஞ்சம் அதை இப்படி கலரி விட்டுட்டு கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு கிட்ட இருந்தே வெங்காயம் நல்லா, ஏன்னா கொஞ்சமாக இருக்குது இல்லையா, மீடியமாக வச்சுட்டு கிட்ட இருந்தே கொஞ்சம் வதங்கி வந்துடும். ப்ரௌனிஷாக வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், உப்பு போட்டு சிம்மிலே இருக்கணும். இதோட காய் போட்டு வதக்கிற வரைக்கும் சிம்மிலே இருக்கணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வந்த பிறகு இந்த மிளகாய் வாசனை வராமல் இருக்கிறதுக்கு முதலையே கொஞ்சம் இதை போட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்கணும். இப்போது அது நல்லா கலந்து அந்த நெடி போயிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்ச அந்த பீன்ஸை கிளறிக்கணும். நல்லா கலரி விட்டுட்டு இந்த 1 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கணும். இப்போ இது வெந்து வர வரைக்கும் நம்ம இப்போ தீ ஃபுல்லாக வச்சுருங்க. கொஞ்சம் தண்ணி ட்ரையாக கொஞ்சம் சிம்மில் வச்சு கிட்ட இருந்தே பார்க்கணும். சட்டுன்னு நல்லா கொதித்து தண்ணி ட்ரை ஆகி வந்துடும். அது வரைக்கும் வெயிட். இப்போது நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் தண்ணி வடிய கொஞ்சம் கிட்ட இருந்து நம்ம கவனமாக இருந்து சிம்மில் வச்சிடணும். வச்சுட்டா அது நல்லா ட்ரை ஆகி வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம 6 டீஸ்பூன் பொடி பண்ண தேங்காய் போட்டு நம்ம கலரி இறக்கிட வேண்டியதுதான். இதை கிளறி விட்டு அது எல்லாம் மிங்கிள் ஆகி வர வரைக்கும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் அப்படி விட்டிங்கன்னா அந்த ரொம்ப இதுவாக இல்லாமல் எல்லாத்துலேயும் கலந்து நல்லா ப்ரௌனிஷாக தேங்காயும் வந்துடும். வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், அந்த 1 நிமிஷம் ஆனோடனே அந்த மசாலாவோட எல்லாம் அந்த பொரியலோட எல்லாம் நல்லா பீன்ஸோட மிங்கிள் ஆகி நல்லா தேங்காய் வந்திருக்கு.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப காரமாக இருக்காது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். நல்லா பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸி தான். ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, சிம்பிள் ஐட்டம் தான்.